ஒரே எண்ணெய் சமைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருக்கு. கல்லெண்ணெயே சாப்பிடக்கூடாது, நல்லெண்ணெயே சாப்பிடக்கூடாது. ஒரு சமையலுக்கு ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணுவேன் நான். இது பூரி வடைலாம் போட்டா நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் போடுறது. நல்லெண்ணெய் வந்து கார குழம்பு வத்த குழம்பு அதுக்கெல்லாம் நம்ம நல்லெண்ணெய் போடுவோம். குழம்புக்குன்னு இருக்கு. இது வந்து கடலெண்ணெய் வந்து தாளிக்கிறது எல்லா ஐட்டமும் தாளிக்கலாம். குழம்பும் தாளிக்கலாம், எல்லாமே தாளிக்கிறதுக்குன்னு தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பாம் ஆயில், இது வந்து தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இது யூஸ் பண்ண எண்ணெய் வந்து குட்டி பாட்டில் ஊற்றி வச்சுப்பேன். தோசை எல்லாம் ஊற்றினா ரொம்ப கஷ்டமா இருக்கும் பெருசு தூக்கி ஊற்றும் போது. இப்போ இந்த குட்டியை வச்சா சீக்கிரம் தோசைக்கு ஊற்றிடலாம், அதனால சின்ன பாட்டில் வச்சிருக்கு. அவ்வளோதான். எண்ணெயிலே இத்தனை வரை நம்ம என்னன்னா ஒரு எண்ணெயை போட்டு 10 சமையல முடிச்சுட்டு போறோம். இதுவே வந்து ஒரு ஒன்றத்துக்கு ஒன்று போட்டோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மண் சட்டி வந்து எந்த இப்போ கடைக்கு போறோம் ரோட்ல வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி எங்க மண் சட்டி பார்த்தாலும் எனக்கு மண் சட்டி பிடிக்கும், அதனால அதை வாங்கிடும். அதுல ஒரு டேஸ்ட் தனியா வரும், நல்லா இருக்கும், சூடு இருக்கும், நிறைய நேரம் சமைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். கம்பெனி சோபா நீ வேற நோண்டி கேட்காது. மகளோட மருமகன் ரொம்ப க்ளோஸோ? ரொம்ப க்ளோஸ். புள்ள தானே. என்ன வேணா அவனை தான் பிடிக்கும். நான் கேட்டா கூட செய்ய மாட்டாங்க. அவன் கேட்டா என்ன ஆன்ட்டி 2 தானே அப்படின்னா இதோ இருப்பானா என் தம்பி அன்பி போய் என்னென்ன பிடிக்குமோ வாங்கிட்டு வந்து நின்று 1 மணி நேரம் நல்லா சாப்பிட்றவங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும் உண்மையிலே. இப்போ நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, போட்டுக்கிட்டே இருப்பேன், நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கணும், செய்ய சொன்னால் செய்ய கொடுப்பேன். அது என்ன கட்டர்? அது வந்து மரத்தை வெட்டிருக்கீங்க போல. ஆமாம், வாங்கணும். என்னது மரக்கடையா? அந்த மரக்கடையில் வாங்கணும். நிறைய அந்த மாதிரி இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு உங்ககிட்ட இல்லையா? அந்த காலத்துல யூஸ் பண்ற மாதிரி தான் மோஸ்டா. ஏன் அப்படி? அதை பழகிடுச்சு, அப்படியே ஆரம்பத்துல இருந்தே வச்சிருக்கேன், அதனால அதே வச்சு யூஸ் பண்ணிப்பேன். நாங்க வந்து கொஞ்சம் இது வேண்டான்னு கொஞ்சம் எடுத்து நிறைய கண்ணாடி தான் யூஸ் பண்ணுவோம். கண்ணாடி பாட்டில் நிறைய யூஸ் பண்ணுவோம் மளிகைக்கெல்லாம். நான் இது வரைக்கும் உடைச்சதே கிடையாது, உடையாது. அதை நம்ம பார்த்து எடுத்தோம்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, அது கண்ணாடி வலையில் இவ்வளோ போட்டிருக்கீங்களா உடையுமான்னு கேட்பாங்க. இது வரைக்கும் உடஞ்சதே கிடையாது. நிறைய வேலை செய்வேன், எல்லா வேலையும் துணி துவைப்பை பெருக்குவேன், எல்லா வேலையும் செய்வேன். இருந்தாலும் இது ஒன்று கூட உடஞ்சது இல்லை. அது ஏன்னு தெரியல. மேலே ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணுறது எங்கள் பையன் பார்த்துப்பான், கீழே ஃபுல்லாக நான் பார்த்துப்பேன். இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஹெல்ப் நல்லா பண்ணுவாங்க. துடைக்கிறது, ஒட்டரை அடிக்கிறது எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. இருக்க வரைக்கும் இப்போதான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க நினைக்கிறீங்களா? இதே மாதிரி பேண்ட் ஷர்ட் போட்டு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. சூப்பர். அப்படியா? நான் நினச்சேன் அவங்க ரொம்ப அப்படி ஸ்டைலாக அப்படிதான். அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு தலையை தூக்கி கொண்டையை போட்டு எல்லா கிளீனிங் வேலையும் பார்த்துருவாங்க. சௌமி மாவை பார்த்தா க்ரோயிங்ல சௌபி. ஆமா, அது நிறைய பேருக்கு ரொம்ப கன்ஃபியூஸ். சௌபி ஃபுல் நேம் சொல்லுங்க. என் பேர் சௌபரண்யா. சௌபரண்யா என்ன அர்த்தம்? கர்நாடகால சௌபர்ணிகான்னு ஒரு நதி இருக்கு. எங்க அப்பாவுக்கு அந்த மூகாம்பிகை கோவில் பக்கத்துல இருக்க அந்த கோவில் போகும்போது தான் நான் பிறந்தேன். ஸோ பொண்ணுக்கு வந்து சௌபர்ணிகான்னு வைக்காம அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சௌபர்ணியான்னு வச்சுட்டாங்க. அதனால நீங்க சௌபின்னு. இந்த யூடியூப்க்கு உங்க நேம் யாரு ரெடி பண்ணா? உங்க யூடியூப் நேம் என்ன? கௌதி சௌபி. கௌதி சௌபி. யாரோட ஐடியா இது? கௌத்தின்னு என் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனை கூப்பிடுவாங்க, என்ன சௌபின்னு கூப்பிடுவாங்க. GOW SOW பேர் பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்லி கௌதி சௌபின்னு நாங்கள் வச்சுட்டோம். நிஜத்துல பொருத்தமும் நல்லா இருக்கு. இது வந்து கல்யாணம் ஆன புதுசுல திருப்பதி போனோம், அங்க எடுத்த போட்டோ. இது எங்க பையன். இது யாரோட ஐடியா? எல்லாம் மிக்ஸா ஒரு போட்டோஸ் இந்த மாதிரிலாம் போட்டு இது எங்க பையன் பிரிண்ட் பண்ணது. எல்லாமே உங்க பையன் தான். நானு அக்கா எல்லாம் சேர்ந்து தான் பண்ணாங்க. சேர்ந்து விட்டு சொல்றாங்க. அப்படிதான் பையன் நல்லா எல்லாம் இது மாட்டினதெல்லாம் எங்க பையன் அப்படி சொல்லலாம். ஐடியா கொடுத்திருப்பாங்க. அதெல்லாம் தப்பு இல்ல. நீங்க பையன் மட்டும் சொல்லுவாங்க. கேட்டது ஐடியா யார் பண்ணா? யார் ஐடியா பண்ணாங்கன்னு கேட்டேன். நீங்க எல்லாம் 3 பசங்களே சொல்லிருக்கணும். கூல் டவுன்